ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் எம்என்எஸ் கன்சல்டிங். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஒரு 3 வண்டி லேட்டஸ்ட் மாடல்ல 2023 ஸ்ப்ளெண்டர் பிளஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி எல்லாமே 2023 ஃபர்ஸ்ட் நிக்கிற வண்டி பாத்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் பிளஸ்ல எஸ்டெக். ஃபர்ஸ்ட் ரேட்டை சொல்லிடுறேன். இந்த 3 வண்டியுமே வந்து பாத்தீங்கன்னா 70,000 ரூபாய் கோட் பண்றோம். 2023 மேனுஃபேக்சர், 2023 ரெஜிஸ்ட்ரேஷன். ஒரு வண்டி மதுரை வண்டி, ஒரு வண்டி சிவகங்கை வண்டி, ஒரு வண்டி ராம்நாடு வண்டி. TN59, TN63, TN65 3 வண்டி இருக்கு. மூணுமே வந்து பாத்தீங்கன்னா 70,000 ரூபாய் கோட் பண்றோம். உங்க கையில ஒரு 13,000 ரூபாய் முன்பணம் கொண்டு வா, பேலன்ஸ் அமௌண்ட் ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி எல்லாமே அவைலபிளா இருக்க இடம் பாத்தீங்கன்னா நம்ம எம்என்எஸ் கன்சல்டிங் மாப்பாளத்துல இருக்கு. வண்டியை பத்தி சொல்லிடுறேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா 2023 டிஜிட்டல் மீட்டர் வண்டி. வண்டியோட அவுட்லுக் குவாலிட்டி, இன்ஜின் எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா i3s ஆப்ஷன் இல்லாத வண்டி. 2023 வெறும் 14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக் குவாலிட்டி எல்லாமே சூப்பரா இருக்கு. சேம் இந்த வண்டி பாத்தீங்கன்னா 15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 2023 வண்டி. மூணுமே வந்து பாத்தீங்கன்னா 70,000 ரூபாய் தான் கோட் பண்றோம். இந்த வண்டி 15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டி எல்லாமே அவைலபிளா இருக்க இடம் பாத்தீங்கன்னா நம்ம எம்என்எஸ் கன்சல்டிங் மாப்பாளத்துல இருக்கு. நேரா வந்து பாருங்க. இந்த பிரைஸ் பிக்சர் கிடையாது. கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன ஷேர் பண்ணி கொடுக்கலாம். தேங்க்யூ.